Start with the prayer. Hare Krishna. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपागणापावदण्डिकं हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्ते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये आंशकल्पदारुभ्ये शक्तिसिन्धुभ्ये एव च हरितरां पावनेभ्यो वयं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். மத்தஜி உங்க வாய்ஸ் சரியில்லை, மத்த ஹெட்செட் போட்டுக்காம இருக்கீங்க, அதனால ஒரு நிமிஷம் இருமா. உள்ள எக்கோவா இருக்கு மத்த. ஓகே, ஒரு நிமிஷம். नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामी निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे शाश्वताय देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। जय राधा गोविंद राधे। जय राधा गोविंद राधे। जय गौरनिताय जय गौरनिताय। जय प्रभुपदा
प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ 31வது பதத்தை பார்க்க போகின்றோம். நேற்று ரிவிஷன் 17ல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்குமே நம்ம நல்லா ரிவிஷன் பண்ணோம். கால்கள், வயிறு, அதுக்கப்புறம் இந்த இன்டெஸ்டைன் பார்ட் இல்லையா, குடல்கள், இதெல்லாம் பத்தியும் கூட நேத்து நம்ம ரிவிஷன் பண்ணோம் இல்லையாம்மா. இப்போ நெக்ஸ்ட் என்னென்ன சொல்ல போகின்றார் அப்படிங்கறது கவர் பண்றது 31வது ஸ்லோகத்துல இருந்து என்ன கவர் பண்ண போறோன்றதையும் நாம பார்க்க வேண்டும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கலாம், அதுக்கப்புறம் அதனுடைய விளக்க உரைக்கு போகலாம். வக் ஷர்ம மாம்ச ருதமேதோ மஜ்ஜாஸ்தி தாதவஹ பூமி அப் தேஜோமயாக சப்த பிராணோ வயோமாம்புஹு வாயுஹி. எஸ், ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஆர் விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி எந்த ஸ்லோகம் தெரியல. 31மா? 31 இது 30 முடிச்சோம்ல நேத்து நம்ம. ஓ 31. ஓகே மாதாஜி, முடிச்சு ஒரு ரிவிஷன் கூட பண்ணோம் இல்லையா? ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். த்வக் சர்ம மாம்ச ருதிர மேதோ மஜ்ஜாஸ்தி தாதவ பூமி அப்தே ஜோமயா சப்த பிராணோ யாமாம்பு வாயுபி. த்வக் தோலின் மேலுள்ள லேசான அடுக்கு, சர்ம தோல், மாம்ச சதை, ருதிர ரத்தம், மேத கொழுப்பு, மஜ்ஜா மஜ்ஜை அல்லது எலும்பிலுள்ள ஊன், அஸ்தி எலும்பு, தாதவ மூலப்பொருட்கள், பூமி மண், அப் நீர், தேஜ நெருப்பு, மயா ஆதிக்கம் செலுத்தும், சப்த 7, பிராண பிராணவாயு, வியோமா ஆகாயம், அம்பு நீர், வாயுபி காற்றால். மொழிபெயர்ப்பு: உடலின் 7 மூலப்பொருட்களாகிய தோலின் மீதுள்ள லேசான அடுக்கு, தோல், சதை, இரத்தம், கொழுப்பு, மஜ்ஜை மற்றும் எலும்பு ஆகியவை நிலம், நீர், நெருப்பால் ஆனவையாகும். ஆனால் உயிர் மூச்சானது ஆகாயம், நீர், காற்று ஆகியவற்றால் உண்டாக்கப்படுகிறது. பொருளுரை: ஜட உலகம் முக்கியமாக நிலம், நீர் மற்றும் நெருப்பு எனப்படும் 3 மூலப்பொருட்களால் செய்யப்பட்டவை. ஆனால் உயிர் சக்தியோ ஆகாயம், நீர் மற்றும் காற்று ஆகியவற்றால் ஆனதாகும். ஆகவே ஜட படைப்பிலுள்ள ஸ்தூல மற்றும் சூட்சும உருவங்கள் ஆகிய இரண்டிலும் நீர் பொதுவான பொருளாக இருக்கிறது. அவசியத்தின் காரணமாக நீர் ஜட உலகில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருப்பதால் இதுவே 5 மூலப்பொருட்களிலும் முக்கியமானது என்பது கவனிக்க தக்கதாகும். இவ்வாறாக இந்த ஜட உடல் பஞ்சபூதங்களின் நீர், நெருப்பு கவனிக்கத்தக்கதாகும். நான் பாருங்க ஆரோ வச்சிருக்கேன் பாருங்க, ஸ்கிரீன்ல பார்த்தா கூட தெரியும். இவ்வாறாக இந்த ஜட உடல் பஞ்சபூதங்களில் பஞ்சபூதங்களின் ஓர் உருவமைப்பாகும். மேலும் நிலம், நீர் மற்றும் நெருப்பு ஆகியவற்றின் காரணத்தால் ஸ்தூல தோற்றம் கண்ணுக்கு புலப்படுகிறது. ஸ்பரிச உணர்வுகள் தோலின் மேலுள்ள லேசான காற்று திரையில் காரணத்தால் உணரப்படுகின்றன. மேலும் எலும்பு கல்லுக்கு சமமானதாகவும் மூச்சு காற்றானது ஆகாயம், காற்று மற்றும் நீர் ஆகியவற்றால் ஆனதாகும். இதனால் திறந்த வெளிக்காற்று, அன்றாட ஸ்நானம் மற்றும் விசாலமான வசிப்பிடம் ஆகியவை ஆரோக்கியமான வாழ்வுக்கு சாதகமாக உள்ளன. புதிய விளைச்சல்களான தானியங்கள் மற்றும் காய்கறிகள் உட்பட சுத்தமான நீர் மற்றும் உஷ்ணம் ஆகியவை ஸ்தூல உடலின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயப்பனவாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாமே இந்த ஸ்தூலமா இருக்கிறது எல்லாமே பஞ்சமகாபூதங்களிலிருந்து தான்
உருவாகின்றது என்பதை நாம் இந்த இடத்துல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ ஆகாயம் மற்றும் அதாவது படைப்பில் இருக்கக்கூடியது இந்த ஆகாயம், நீர், நிலம், காற்று, சோ இது எல்லாமே அக்னி இல்லையா? இந்த 5 பஞ்சமகா பூதங்களால் ஆனதுதான் இந்த ஸ்தூல உடல். ஒவ்வொரு உயிர் வாழினுடைய ஸ்தூல உடலும் இதனால் ஆனது என்பதை நாம் இந்த இடத்துல இருந்து புரிந்து கொள்கின்றோம். சர்ம அதாவது நம்ம அவுட்டர் லேயர், ரொம்ப தின்னான லேயர், மேல இருக்கக்கூடிய இந்த லேயர் இருக்கு இல்லையா, அது பத்தி சொல்றது. சர்ம மாம்ச அப்படின்னாக்கா ஃபிளஷ் பார்ட் இல்லையா? சோ ஒவ்வொரு உயிர்வாளிக்குமே உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள நமக்கு எல்லாருக்கும் கூட ஃபிளஷ் பார்ட் இருக்கு. சோ ருத அதாவது இது ரத்தம், ஆக்சுவலி மேதோ மஜ்ஜாசதி தாதவக அதாவது பூமி அப்த தேஜோமயாக சப்த பிராணோ வாயுவாம்பு வாயுபிகி அதாவது துவக்த தோலின் மேல் உள்ள லேசான அடுக்கு, அதாவது அவுட்டர் லேயர், ரொம்பவுமே வந்து மேல் தோல்னு சொல்லுவாங்க, ரொம்ப தின்னா இருக்கும் அந்த தோல். சர்ம அப்படின்னா தோல், மாம்ச அப்படின்னா சதை, ருத ரத்தம், மேதக கொழுப்பு. ஸோ நம்ம உடல்ல கூட வந்து நல்ல கொழுப்பு வந்து இருக்கணும் இல்லையா? குட் கொலஸ்ட்ரால் ஆல்சோ இஸ் வெரி மச் ரிக்வயர்ட். ஸோ அது வந்து நம்ம வந்து எஸ்பெஷலி வந்து நெய், அந்த மாதிரி வெண்ணெய், இதுல இருந்து வர்றது எல்லாமே வந்து அதாவது நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம வந்து பால் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து. மஜ்ஜை அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல இருக்குல்ல போன் மேரோ கிட்ட வரும் பாருங்க, அந்த இதுதான் வந்து மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க. எலும்பில் உள்ள ஊன் அதுக்குள்ள, சோ எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சாஃப்டான பார்ட் அதுதான் மஜ்ஜை. அஸ்தி எலும்பு, தாதவக மூலப்பொருட்கள், பூமி, மண், அப் நீர், தேஜக நெருப்பு, மயாக ஆதிக்கம் செலுத்தும், சப்த 7, பிராணவாயு, வியோமக ஆகாயம், அம்பு நீர், வாயுபிகி காற்றால். சோ முன்னாடி கூட நம்ம அந்த தோல் பத்தி நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம் இல்லையா? சோ தோல் வந்து இதே மாதிரிதான் வந்து நம்ம நிலம் பிளஸ் அதாவது நீர் அதனால ஆனது, நெருப்பால் ஆனது அப்படிங்கிற சில காம்பினேஷன்ஸ்ல வந்து நம்ம வந்து முன்னாடி படிச்சிருக்கோம். அதாவது 17வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்குமே ஐ திங்க் வி ஹாவ் டு கோ பேக் அண்ட் செக் அது என்ன காம்பினேஷன்ன்றது. ஆனா எர்த் வந்து கண்டிப்பா காமன் காம்பினேஷன் இருக்கும் அதுல வந்து. சோ தோல் வந்து நம்ம படிக்கும் பொழுது ஸோ அது எதனால் ஆனது அப்படிங்கிறதையும் நாம வந்து படிச்சுட்டே வந்தோம். மேலும் இப்போ வந்து காம்பினேஷன் இந்த உடல்ல வந்து என்னென்ன இருக்கு இல்லையா? நம்ம உடல்ல என்ன இருக்கு? தசை இருக்கு, அதுக்கப்புறம் கொழுப்பு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து எலும்பு இருக்கு, எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மஜ்ஜையும் இருக்கு இல்லையா? மேலும் வந்து ரத்தம் இருக்கின்றது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம உடல்ல வந்து பிசிக்கலா நம்மளால வந்து இருக்கக்கூடிய தன்மையை நம்மளால புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? தெரிந்து கொள்ளவும் முடியும். நம்ம அனாட்டமி எடுத்து படிச்சாலே இது எல்லாமே நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சோ மேல் தோல் வந்து ஒரு லேசான ஒரு தோல் இருக்கு, அதுக்கு மேல வந்து 2-3 லேயர்ஸ் இருக்கிறத வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ தோல் மற்றும் சதை, ரத்தம். சோ சதையோட கொஞ்சம் ரத்தமும் இருக்கும். ஆக்சுவலி ஏதாவது கை கட் பண்ணிட்டா கூட நம்மளால வந்து இந்த விரல் கிட்ட ஏதாவது கட் ஆயிடுத்தா கூட நம்ம கூட அந்த லேயர் திக்னஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். ஆழமா கட் பண்ணிட்டாக்கா அது வந்து நம்மளால பார்க்க முடியும். கொழுப்பு சக்தி, எஸ், இந்த உடல் பாகங்களில் கொழுப்பு சக்தியும் உண்டு. எந்த இடத்துல தேவையோ அதுவும் வந்து அதாவது குட் கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மஜ்ஜை என்பது எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சாஃப்டான பார்ட் மற்றும் எலும்பு ஆகியவை வந்து எதனால் ஆனவை என்றால் நிலம், நீர் மற்றும் நெருப்பால் ஆனது. சோ இந்த காம்பினேஷன்ஸ் வந்து நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். ஆனா இந்த எக்ஸ்ட்ரா அதாவது சதையும் இந்த தோல் மட்டும் தான் நம்ம படிச்சிருக்கோம். இதுல வந்து தோலும் மற்றும் வந்து இந்த உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அது நீருக்கு சம்பந்தப்பட்டது என்பதையும் நாம படிச்சிருக்கோம். ஆனால் உயிர் மூச்சானது அதாவது இந்த பிராணயாமா இல்லையா? பிராணயாமா வந்து இந்த உள்ளுக்குள்ள உட்சுவாசம், வெளி சுவாசம் இது எல்லாமே நம்ம பண்றோம் இல்லையா? இது இல்லாம நம்மளால வந்து உயிர் வாழ முடியாது. இது எங்க இருந்து எடுக்கிறது? காற்றை வந்து ஆகாயத்திலிருந்து தான் எடுக்கின்றது இல்லையா? இந்த உயிர் மூச்சானது ஆகாயம், நீர், காற்று ஆகியவையால் வந்து உண்டாக்கப்படுகின்றது இந்த சுவாசம் வந்து. சோ ஆகாயத்துல வந்து மேல வந்து நீரும் உண்டு. எப்படின்னா அந்த ஆகாய மேகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நீர் தான், கடல் நீர் தான் வந்து எவாபரேஷன் ஆகி மேக கூட்டங்களாக வந்து அங்கெங்கே வந்து பரவி இருக்கிறது. சோ காற்றோட நீரும் கூட கலந்து இருக்கக்கூடிய தன்மை உண்டு. சோ ஸ்கேட்டர்டா இருக்கக்கூடிய கிளவுட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி லேசா இருக்கக்கூடிய கிளவுட்ஸ்
திக்கு கிளவுட்ஸ்ல இருந்து நம்மளால வந்து மழை பொழியும் இல்லையா? ஆனா தின்னா இருக்கக்கூடிய கார்மேகம் வந்து அதுல வந்து நீர் இருக்கும். ஸோ சூரிய ஒளியால என்ன ஆகும்னாக்கா இந்த கடல் நீர் எல்லாமே வெப்பமாக, அதாவது வெப்பத்தினால் வந்து, அதாவது வாட்டர் வேப்பர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆவியாக, நீர் ஆவியாக மாறி மேல வந்து ஒரு மேகம் கூட்டமாக எப்பொழுதுமே நம்ம சுற்றி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம் இல்லையா? லேசான மேகம் இருந்தா அது வந்து அப்படியே கலைந்து போகும். அது வந்து மர்ஜ் ஆயிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆகாயத்துல வந்து நீரும் மற்றும் காற்றும் எல்லாம் கலந்திருக்கிறது. இந்த மூச்சு அந்த காற்றை தான் வந்து சுவாசிக்கின்றது. இந்த மூன்றும் கலந்த கலவைதான் இல்லையா? சோ ஜட உலகம் முக்கியமாக, அதனால பஞ்சபூதங்கள் வந்து, அந்த பஞ்சபூதங்கள்லயே நீர் தான் வந்து மேன்மையானது. ஏன்னா எல்லா காம்பினேஷன்லுமே நீர் என்பது வந்து விடுகின்றது. அதனால்தான் நம்ம இந்த புவியில கூட பாத்தீங்கன்னாக்கா 2 மடங்கு நீர் இருக்கு. நம்ம பாடியில கூட அதே மாதிரி பேலன்ஸ் தான். 2 மடங்கு நீர் இருக்கணும், 1 மடங்கு தான் உணவு, இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே இருக்கிறது. சோ நீர் என்றால் இந்த ரத்தம் என்னும் அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நீர் வந்து கலந்து இருக்கின்றது. நம்ம உண்ணக்கூடிய உணவு அதை செரித்து அந்த நீரை உபயோகப்படுத்தி அதை வந்து கன்வெர்ட் பண்றது, இந்த உணவு வந்து குளுக்கோஸா கன்வெர்ட் பண்ணி இந்த ரத்த நாளங்கள் வழியாக தான் நமக்கு வந்து உணவாக சேர்க்கின்றது. ஸோ ஹைட்ரேஷன் அப்படின்னாக்கா நீர் வந்து நம்ம உடல்ல தங்கணும், இல்லைன்னா ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி ஷ்ரிங்க் ஆயிடும் இல்லையா? ஸோ யாருக்கு வந்து இந்த டீஹைட்ரேஷன் இருக்கோ அவங்களுடைய ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டனா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீர் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ கடல் பகுதி இந்த பிரபஞ்சத்துல வந்து 2 மடங்கு இருக்கின்றதோ, 1/3 தான் பூமியே இங்க இருக்கிறது. 2 மடங்கு நீரால சூழப்பட்டதுதான் இந்த பூமி அப்படிங்கறத நம்ம ஜியோகிராஃபிலையும் படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அதே மாதிரிதான் இந்த உடல்ல கூட வந்து 2 மடங்கு நீர் கண்டென்ட், அதாவது 2 மடங்கு வந்து நீர் இருக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய உணவு தான் நம்ம நிறைய எடுத்துக்குவோம். நம்ம அது எஸ்பெஷலி நீரே வந்து நிறைய பருக ஆரம்பிப்போம். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் நீர், 2 லிருந்து 3 லிட்டர் தண்ணி நம்ம கண்டிப்பா குடிப்போம் நம்ம இல்லையா? உணவு அவ்வளவு சாப்பிட மாட்டோம் இல்லையா? காலையில ஒரு வாட்டி, மத்தியானம் அவ்வளவு சாதம், அதுக்கப்புறம் நைட்டு ஏதோ லைட்டா சாப்பிட்டு நம்ம படுத்துப்போம், ஒரு தோசையோ ஏதோ ஒண்ணு நம்மளுக்கானது. சோ அந்த மாதிரி உணவு ரொம்ப கம்மி தான் நம்ம சாப்பிடுறது, ஆனா நீர் நிறைய எடுத்துக்கும். சோ 2 பாகம் நீர் கொண்டு பேலன்ஸ் ஆகணும் இந்த உடம்பு. இல்லை என்றால் நமக்கு வந்து வியாதிகள், அதாவது தேவையற்ற கழிவுகளை எல்லாம் வெளியேற்றம் செய்வது கூட அந்த நீர் தான். சோ தேவையானவற்றுக்கு வந்து இந்த ரத்த நாளங்களுக்கு எல்லாமே வந்து உணவு வந்து சப்ளை ஆகும் பொழுது வந்து அதுலயும் வந்து நீர் என்பது கலந்திருக்கின்றது. சோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நமக்கு நீர் தேவை. வீட்டுல கூட அன்றாட வாழ்க்கையில வந்து எவ்ரி மொமெண்ட் நம்ம தண்ணியோட தான் நம்ம நிறைய சம்பந்தம் வச்சிருக்கோம் இல்லையா? எதையாவது ஒண்ணு செய்த உடனே போயிட்டு டேப் கிட்ட போய் கையை ஃபர்ஸ்ட் கழுவிடுவோம், அதுக்கப்புறம் தான் வேற வேலை. நிறைய வாட்டி இந்த செயல்கள் செய்வோம். குடிப்பதும் அதுதான். சாப்பிடணும்ன்ற அவசியம் கிடையாது, தண்ணியை குடிச்சிட்டு கூட நம்ம ஒரு வேளை சாப்பாடை நம்ம ஸ்கிப் பண்ண முடியும். சோ அந்த அளவுக்கு நீரின் மீது நாம் எல்லாருமே ஆதாரம் கொண்டவர்கள் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஜட உலகம் முக்கியமாக நிலம், நீர் மற்றும் நெருப்பு எனப்படும் 3 மூலப்பொருட்களால் செய்யப்பட்டது. அதாவது இந்த பிரபஞ்சத்துல பஞ்சமகாபூதங்கள்லயே நிலம் என்பது அதாவது பூமி இல்லையா? இந்த பூமியில வந்து நீர் என்பது 2 பாகம் இருக்கின்றது. சோ இதுல அக்னியும் வந்து படைக்கப்படுகின்றது. எவ்வாறு ஒரு மூங்கிலோடு ஒரு மூங்கில் வந்து உராயும் போது நெருப்பு என்பது உண்டாக்கப்படுகின்றதோ, காட்டு தீக்கு வந்து தீக்குச்சி தேவையே கிடையாது இல்லையா? சோ அந்த மாதிரி நெருப்பு என்பதும் இந்த இடத்துல வந்து அக்னியின் ரூபத்துல வந்து நாம பார்க்கின்றோம். ஆனால் உயிர் சக்தி, அதாவது உணர்வு இல்லையா, உயிர் சக்தியா இருக்கக்கூடிய அந்த உணர்வு வந்து காற்றோடு சம்பந்தப்பட்டது இல்லையா? ஆகாயத்திலிருந்து பிறக்கக்கூடிய அந்த காற்று மற்றும் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நீர், இதனுடைய கலவையால் தான் நம்ம வந்து இந்த சுவாசம் என்பதை நாம வந்து மேற்கொள்கின்றோம். ஆகவே ஜடப்படைப்பில் உள்ள ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்ம உருவங்கள், சோ காற்றை நம்மளால வந்து காண முடியாது இல்லையா? நீரை நம்மளால காண முடியும், ஆனா ஆகாயத்துல நீர் இருக்குன்னா நமக்கு வந்து ஒத்துக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதாவது மேக கூட்டம் வந்து லேசான ஒரு மேக கூட்டத்துல கண்டிப்பாக, மேக கூட்டம் என்றாலே அது வந்து நீரால் ஆனது என்பதை நாம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். கடல் நீர் ஆவியாக மாறிதான் மேல மேக கூட்டமாக இருப்பதே. சோ அங்க நம்ம நீரை பாக்குறது கிடையாது, ஆனா அந்த மேகத்துக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட் எதுனாக்கா நீர் தான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜடப்படைப்பில் ஸ்தூலம் என்பது நமக்கு வந்து கண்ணால பார்க்கக்கூடியது இல்லையா? பூமியை வந்து நம்மளால பார்க்க முடியும். சோ அதனால அதே மாதிரிதான் இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சரும் வந்து பூமிக்கு தான். நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இந்த பூமியை மாதிரி இந்த உடலையும் நம்மளால பார்க்க முடிகின்றது. அதனாலதான் அது வந்து பூமியோட சம்பந்தப்பட்டிருக்கின்றது. மேலும்
சூக்ஷ்ம உருவங்கள், அதாவது வாயு இல்லையா, நம்ம கண்ணால பார்க்க முடியாதது வாயு. சோ அந்த வாயு வந்து நம்ம வந்து சுவாசிச்சு கொண்டே அந்த உயிர் சக்தியாக நம்ம வந்து அதை உணர்கின்றோம். சோ இரண்டிலும் பொதுவானதாக நீர் வந்து மூலப்பொருளாக இருக்கின்றது இல்லையா. சோ இந்த உடலையும் அதுக்கப்புறம் சுவாசத்திலும் வந்து நீர் என்பது கலந்து இருக்கின்றது. அவசியத்தின் காரணமாக நீர் ஜட உலகில் மிக பிரசித்தி பெற்றதாக இருப்பதால் இதுவே 5 மூலப்பொருட்களும் முக்கியமான என்பதை கவனிக்கத்தக்கதாகும் இல்லையா. நீர், வாட்டர் இஸ் த வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. நீர் இல்லாம நம்மளால, அதாவது உணவு இல்லாம கூட நம்ம ஒரு வாரம் இருந்துடலாம், ஆனா நீர் இல்லாமல் நம்மளால அதாவது நம்ம காலத்தை கழிக்க முடியாது. மேலும் நிலம், நீர் மற்றும் நெருப்பு ஆகியவற்றின் காரணத்தினால் ஸ்தூல தோற்றம் கண்ணுக்கு புலப்படுகின்றது இல்லையா. சோ இந்த பாடி வந்து நிலத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த உடலுக்குள்ள வந்து நீர் வந்து ஜலமாக பாய்ந்து நீர் என்பது ரத்தமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது இல்லையா. சோ அதே மாதிரி வந்து இந்த உடலுக்குள்ள இந்த காற்று வந்து பிராணவாயு மூலியமாக நம்ம வந்து அதையும் வந்து நம்மளால உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். சோ நெருப்பு என்பது இந்த வயிற்றுக்குள்ள வந்து உணவு செரிப்பது, வெளி சுவாசத்திலயுமே வந்து அதே மாதிரி நம்ம வெளியில இருந்து வாயில பேசும்போது கூட வெளியில வரக்கூடிய அந்த காற்றும் வந்து உஷ்ணத்து சம்பந்தப்பட்டது தான். சோ உள்ளுக்குள்ள இருந்து ஜெனரேட் ஆகக்கூடிய எதுவுமே வெளியில வரும்போது அக்னியினுடைய சொரூபம் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த மூன்றுமே இந்த உடலோட எப்பொழுதுமே, நீர், நெருப்பு மற்றும் நிலம், இந்த மூணுமே வந்து இந்த உடலோட ஸ்தூல உடலோட எப்பொழுதுமே சம்பந்தப்பட்டது. சூக்ஷ்மமாக இருப்பது எதுன்னா ஆகாயமும் மற்றும் இந்த வாயு தான், அதாவது வாயு. சோ இந்த வாயு வந்து நம்மளால பார்க்க முடியறது கிடையாது, சூக்ஷ்மமாக இருப்பது. சோ ஒரு நிமிஷம் எங்க விட்டு. நீர், நிலம் மற்றும் நெருப்பு ஆகியவற்றின் காரணத்தால் ஸ்தூலம் என்பது கண்ணுக்கு புலப்படுகின்றது இல்லையா. நிலம் என்பது இந்த பூமி, நீர் என்பது இந்த உடல்ல ஓடக்கூடிய ரத்தம், நெருப்பு என்பது நம்ம உடல்ல வந்து அதாவது உற்பத்தி ஆகக்கூடிய அதாவது வாயு மற்றும் இந்த உணவை செரிக்கக்கூடிய பகுதி இல்லையா. இந்த இடத்துல வந்து நெருப்பை நம்மளால வந்து வயிறு கூட எரியறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும் இல்லையா. நிறைய நேரம் சாப்பிடாம இருந்தா கூட அசிடிட்டியால வந்து வயிறு வந்து உள்ளுக்குள்ள வந்து ஆசிட் ஃபார்ம் ஆகி அக்னியாக ரூபத்துல வந்து நம்மளால வயிறு எரியறத வந்து உணர முடியும். அதுக்கப்புறம் நாம போய் ஏதோ ஒரு ஈனோவோ இல்ல வந்து ஒரு கூல் ட்ரிங்க்ஸோ ஏதோ ஒன்று குடிச்சு நம்ம வந்து வயிறை வந்து இல்ல மோர் குடிச்சு நம்ம வயிறை வந்து அதை வந்து அதாவது பாத்தீங்கன்னா சாந்தப்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா. சோ அது வந்து நெருப்பினுடைய சொரூபத்துல வந்து நம்மளால உணர முடியும் இல்லையா. ஸ்பரிச உணர்வுகள் தோளின் மேல் உள்ள லேசான காற்று திரையின் காரணத்தால் உணரப்படுகின்றது. சோ நான் இப்போ ஒருத்தரை தொடுறாங்க, யாராவது நம்மள வந்து தொடுறாங்கனாக்கா நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் வருது இல்லையா. சோ இவங்க வந்து தொடுறாங்க, என்ன நோக்கத்தோட தொடுறாங்கன்னு கூட நம்மளால உணர முடியும் இல்லையா. அதுதான் ஸ்பரிசம். அந்த உணர்வுகளை வந்து நம்மளால எவ்வாறு புரிந்து கொள்ள முடிகின்றது என்றால், இந்த உடல் மேல் இருக்கக்கூடிய நாளங்களில் வழியாக காற்று என்பது புகுந்து கொண்டே இருக்கின்றது இல்லையா. இதுல இருந்து உள்ள போவும் வெளியே வரும். இந்த இதுல வந்து வாட்டர், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நீர் கூட வந்து ஸ்வெட் கிளான்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது கூட இந்த நாளங்கள் வழியா தான் நமக்கு வெளியில வரக்கூடியது இல்லையா. சோ இது வழியா காற்று வந்து மெயினா வந்து புகுகின்றது. சோ அதன் மூலியமா தான் நம்மளால வந்து அந்த உணர்வை வந்து உணர முடிகின்றது. சோ இந்த காற்றினுடைய இது வந்து நாம இந்த தோல் வழியாக ஸ்பரிச இதனால காண முடிகின்றது. மேலும் எலும்பு வந்து கல்லுக்கு சமமானதாகும் இல்லையா. சோ கல் போன்றதுதான் எலும்பு. அது ஃபிக்ஸா இருக்கிறதுனால தான் நம்ம ஒரு இந்த உடலை ஒரு உருவமாக நம்மளால பார்க்க முடிகின்றது இல்லையா. சோ எலும்பு வந்து ஒரு அத பாத்தீங்கன்னாக்கா எலும்பு வந்து கெட்டியா இல்லாம ஒரு மாதிரி நம்ம அந்த சதை மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு ஸ்ட்ரக்சரே இருக்காது இல்லையா. சோ கெட்டியான அந்த எலும்பினால் தான் நமக்கு உடலுக்கே ஒரு உருவம் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றோம். சோ அது வந்து கல்லுக்கு சமமானதாகும். சோ மூச்சு காற்று அதனால்தான் எலும்பு விராட் ரூபத்துல வந்து எலும்புகள், பகவானுடைய எலும்புகள் வந்து மலைகள், குன்றுகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. நீங்க அந்த செகண்ட் 2.5 2.6 சாப்டர் நீங்க வாசிச்சீங்கன்னாக்கா அந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ கல்லுக்கு சமமாக எதற்கு இங்க சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த விராட் ரூபத்துல வந்து அதாவது மேட்டர் இல்லையா, அதாவது ஜடமாக இருக்கக்கூடிய மலை, குன்றுகள் எல்லாமே வந்து கல்லுதான் இல்லையா. அதனாலதான் எலும்பும் வந்து கல்லுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. பகவானுடைய உடல்ல அந்த விராட் ரூபத்துல இருக்கக்கூடிய
அந்த எலும்புகள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் பௌதிக இயற்கையில் இருக்கக்கூடிய மலை குன்றுகள் அதற்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மூச்சு காற்று இல்லையா, இது சுவாசம் எங்கிருந்து வருகின்றது? ஆகாயத்திலிருந்து வருகின்றது இல்லையா. வெளியில வந்து கிடைக்கிறது எல்லாமே வந்து ஆகாயத்தினுடைய இதுலதான். சோ அதனுடைய சொரூபத்துல வந்து காற்றும் இருக்கின்றது, அதாவது நீரும் இருக்கின்றது. சோ அது எல்லாமே மூன்றுமான கலவைதான் இங்க இருக்கிறது இல்லையா. சோ அதனால் திறந்த வெளி காற்று, அன்றாட ஸ்நானம் மற்றும் விசாலமான வசிப்பிடம் ஆகியவை ஆரோக்கியமான வாழ்வுக்கு சாதகமாக உள்ளது. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வீடு எல்லாமே பெருசு பெருசா கட்டியிருப்பாங்க இல்லையா. பெரிய அதாவது வீட்டுக்கு மத்தியில ஒரு பெரிய முற்றம் இருக்கும். சோ அந்த வெளியே வந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடைய இது வந்து வீட்டுக்குள்ள விழும். சோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமானதாக கருதப்பட்டது விசாலம். இப்போ நம்ம வந்து பாக்ஸ் டைப் வீட்டுல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். சிட்டி வாசிகள் எல்லாமே வீடுமே பாக்ஸா தான் இருக்கிறது இல்லையா. பெரிய வீடு கட்டணும்னா அதுக்கு வந்து நிறைய செலவாகும். சிட்டில அந்த அளவுக்கு பெரிய வீடு நம்மளால கட்ட முடியாது. அதனால ஒரே ஒரு ஆஃப் கிரவுண்ட்லயே வந்து 4 அடுக்கு 4 போர்ஷன்ஸ் இருக்கும். 4 வீடு, 4 பேர் இருப்பாங்க, 4 ஃபேமிலிஸ். அந்த மாதிரி ஒரு நிலைதான் இப்போ. சோ அதனாலதான் நமக்கு வந்து காற்று அந்த ஃப்ளோவே கிடையாது. அதாவது நல்ல காற்று, தூய்மையான காற்று என்பது நமக்கு சுவாசிப்பதற்கு இல்லாத போறதுனால்தான் நமக்கு வியாதிகள் எல்லாமே வருவது. சோ அதே வில்லேஜ் பக்கம் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அவங்களுடைய வீடுகள் எல்லாம் விஸ்தாரமாக இருக்கும், அவங்கள சுத்தி நிலப்புலன் இருக்கும், தூய்மையான காற்று இருக்கும். அங்கே செல்லும்போது நமக்கு வந்து ஆரோக்கியம் என்பது நன்னா இருக்கிறது நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதே சிட்டி லைஃப்ல வந்து இந்த ஃபாஸ்ட் லைஃப்ல வந்து நமக்கு ஆரோக்கியம் இங்கே எல்லாமே எமிஷன்ஸ் இல்லையா. அதாவது வாகனங்களுடைய வெளியேற்றக்கூடிய அந்த காற்று அது எல்லாமே இதுல கலந்து அதையும் சேர்த்துதான் நம்ம வந்து சுவாசிக்கின்றோம். அதனாலதான் நமக்கு லங் டிசீஸ் எல்லாமே வர்றதுக்கு காரணம் அதுதான். சோ இந்த திறந்த வெளி காற்று, அன்றாட ஸ்நானம், அதாவது டெய்லி நம்ம வந்து எழுந்து குளிக்கிறோம் இல்லையா, ஸ்நானம். சோ குளிப்பதால் நமக்கு வந்து ரிஃப்ரெஷ்மெண்ட் இல்லையா, உடலுக்கே வந்து ஒரு புத்துணர்வு என்பது நமக்கு ஏற்படுகின்றது. மற்றும் விசாலமான வசிப்பிடம் இல்லையா, அதாவது நல்ல அகலமா இருக்கக்கூடிய ஒரு வீடு. சோ ஆகியவை ஆரோக்கியமான வாழ்வுக்கு சாதகமாக உள்ளது. சோ நமக்கு காற்று மிகவும் முக்கியம். ஆனா எப்படிப்பட்ட காற்று என்பது மிக மிக முக்கியம் இல்லையா. சோ பொல்யூட்டட் ஏரை விட, அதாவது பொல்யூஷன் இல்லாம நம்ம வந்து வில்லேஜ்ல வாழ்றும்பொழுது அது அங்க நமக்கு ஆரோக்கியம் என்பது கிடைக்கின்றது. ஆனா இப்ப நாம எத்தனை பேர் வில்லேஜ் பக்கம் போக முடியும்? அன்றாட ஜீவனத்திற்காக நம்ம வந்து சிட்டி லைஃப்ல வந்து அக்கஸ்டம் ஆயிட்டோம் இல்லையா. சோ நம்ம அது அதாவது பாத்தீங்கன்னாக்க ஒருவேளை வயோதிகமான பிறகு நம்ம அந்த வில்லேஜ் ஸ்டைலுக்கு நம்ம போக கூட சான்சஸ் கூட உண்டு. ஏன்னா அப்போ நம்மளுடைய பொறுப்புகள் எல்லாம் முடிஞ்சிருக்கும், நம்மளால வேலை செய்யவும் முடியாது, ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்போம். ஸோ அங்க போயிட்டு நம்ம வந்து அதாவது அமைதியான வாழ்வை மேற்கொள்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ இத்தனையுமே வந்து இந்த 7 மூலப்பொருட்களை வைத்து நம்ம இந்த இடத்துல காண்கின்றோம் இல்லையா. புதிய விளைச்சல்களான தானியங்கள் மற்றும் காய்கறிகள் இல்லையா உட்பட சுத்தமான நீர் மற்றும் உஷ்ணம் ஆகியவை ஸ்தூல உடலின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயப்பவையாகும். சோ சுத்தமான நீர் மற்றும் உடல் கூட வெப்பம் கொண்டது இல்லையா, சில்லுன்னு இருக்கக்கூடாது, உடல் வந்து வெப்பம் இருக்கணும். சோ அப்பதான் ஆக்டிவ்னஸ் கூட நமக்கு இருக்கும். சோ எப்போ நமக்கு மந்தமா கோல்டெல்லாம் ஆயிட்டு நம்மளால எழுந்து வேலையே செய்ய முடியாது இல்லையா. அது மாதிரி ரொம்பவுமே வந்து ஈரமா இருக்கக்கூடிய உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களால எந்த வேலையுமே டக்கு டக்குன்னு செய்ய முடியாது. ஆனா சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்ட உடலோடு இருப்பாங்க, அவங்க சக்குன்னு எவ்வளவு வேலைனாலும் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த உஷ்ணத்தன்மை வந்து கரெக்டான பதத்துல வந்து அமைந்திருக்கும். சோ அதனால தேவையற்றது எல்லாமே அவங்க ஈஸியா வந்து வெளியேற்றம் செய்யக்கூடிய அந்த எந்திரத்தை கொண்டவர்களாக அவர் இருப்பார்கள். உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து ஒர்க்கிங் சிஸ்டம் அப்படி இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க சாப்பிடக்கூடிய உணவு அதை வந்து அதுல செக்ரிகேஷன் எது தேவையோ அது மட்டும் இருக்கும், மிச்சம் எல்லாமே கழிவுகளாக வெளியேற்றப்பட்டு விடும். அதனால தேவையற்ற கழிவுகள் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து வெளியேறினாலே நாம வந்து எழுந்து வந்து நீட்டா வேலை செய்ய முடியும். அது எல்லாமே பிளாக்கேஜ் இருக்கிற வரைக்குமே நமக்கு வந்து சோம்பேறித்தனம் அதுவும் ஒரு வகையில உண்டு. அதுக்கு மெயின் காரணம் நாம உண்ணக்கூடிய உணவு வகை. சோ உணவு வகை எங்க இருந்து எங்க வேணாலும் நம்ம லிங்க் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம் இல்லையா. சோ உணவு இன்டைரக்டா நம்மளுடைய குணாதிசயங்களுக்கு சம்பந்தப்பட்டது. சோ நாம எந்த மாதிரியான
உணவு எடுத்துக்கொள்கின்றோம் என்றால் நம்ம எந்த விதமான எந்த வகையான ஒரு குணாதிசயத்துக்கு ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோமோ அது எதன் மீது ஆதாரப்பட்டிருக்கின்றது? நம்ம கர்ம பலனின் மீது ஆதாரப்பட்டிருக்கின்றது இல்லையா? சோ அந்த கர்ம பலனை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது எங்கிருந்து தொடங்குகின்றது என்று பார்க்க வேண்டும். ஒரு உயிர்வாழி நல் கர்மங்களை செய்தால் அவனுடைய வாழ்க்கையில வந்து நல்ல குணாதிசயத்தை அவன் பெறுகின்றான். நல்ல குணாதிசயத்தை பெறும் பொழுது அவனுடைய சுபாவம் நடத்தை எல்லாம் மேன்மையாக ஆகின்றது. அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளும் வந்து அத்தகைய உணவு வகைகளாகவே இருக்கும். அந்த உணவு வகைகளால் அவனுக்கு வந்து ஆரோக்கியம் என்பது அழகாக கிடைக்க பெறுகின்றான். சோ இதெல்லாமே இன்டர்லிங்க்டு. இப்படி இந்த லிங்க் பண்ணிட்டே போகும் பொழுது சோ நம்ம மூலமாக ஆதாரமாக இருப்பது எதுன்னா பக்தி. சோ பக்தியில தான் நம்மளால வந்து நம்மள யாருன்னு உணர முடியும். சோ நம்மள நாம உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எது நல்லது எது கெட்டது, எதை செய்யக்கூடாது எதை செய்யணும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு வெளிப்படும். அதனால இந்த ரூட் காசிஸ் நம்ம எல்லாருமே வந்து பகவானிடத்திலிருந்து தோன்றியவர்கள். நாம அவருடைய பின்ன பகுதிகள், அவருக்கு வந்தனைகள் செய்வது என்பதே நம்மளுடைய தலையாய கடமை என்பதை நாம உணர வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. 32வது பதம் மணிமேகலை மாதாஜி வாசிங்க. குணாத் மகானி யந்திரியாணி பூதாதி பிரபவ குணஹ மனஹ சர்வ விகாராத்மா புத்திர் விஜ்ஞான ரூபிணிஹி. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குண ஆத்மஹானிந்திரியாணி பூதாதி பிரபவா குணஹ மன சர்வ விகாராத்மா புத்திர் விஜ்ஞான ரூபிணி. குண ஆத்மகாணி குணங்களில் பற்று கொண்ட, இந்திரியாணி புலன்கள், பூத ஆதி பௌதீக அகங்காரம், பிரபவ அதனால் வசீகரிக்கப்பட்டு, குணக ஜட இயற்கையின் குணங்கள், மனம், சர்வ அனைத்து, விகார பாசம் இன்ப துன்பங்கள், ஆத்மா உருவம், புத்தி அறிவு, விஞ்ஞான ஆழ்ந்த யோசனை, ரூபணி முக்கிய அம்சமாக இருக்கும். மொழிபெயர்ப்பு: புலன் உறுப்புகள் ஜட இயற்கையின் குணங்களில் பற்று கொண்டுள்ளன. ஜட இயற்கை குணங்கள் பொய் அகங்காரங்களிலிருந்து விளைந்தவையாகும். மனம் எல்லா வகையான பௌதீக அனுபவங்களுக்கும் அடிமைப்பட்டுள்ளது. மேலும் புத்தி மனமார்ந்த யோசனையின் முக்கிய அம்சமாகும். பொருளுரை: ஜட இயற்கையின் மாயைக்கு உட்பட்டுள்ள ஜீவராசி பொய் அகங்காரத்துடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அதாவது ஜீவராசி ஜட உடலினுள் சிக்கிக் கொள்ளும் போது ஆன்மீகமான ஆத்மா எனும் தனது சுய ரூபத்தை மறந்து உடல் சம்பந்தமான உறவுகளுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். இப்பொய் அகங்காரம் ஜட இயற்கை குணங்களுடன் உறவு கொள்கிறது. இதனால் புலன்கள் ஜட இயற்கை குணங்களோடு பற்றை வளர்த்துக் கொள்கின்றன. வெவ்வேறு பௌதீக அனுபவங்களை உணர்வதற்குரிய கருவியாக மனம் இருக்கிறது. ஆனால் புத்தி ஆழ்ந்த சிந்தனை கொண்டதும் அனைத்தையும் நன்மையை நோக்கி மாற்றவிடக்கூடியதுமாகும். எனவே நுண்ணறிவுள்ளவன் தனது புத்தியை சரியாக உபயோகிப்பதால் ஜட இருப்பின் பொய் தோற்றத்திலிருந்து அவனால் முக்தி பெற முடியும். நுண்ணறிவு படைத்த ஒருவரால் ஜட வாழ்வின் கடினமான நிலையை கண்டுபிடித்து விட முடியும். இதனால் தான் யார் என்னவென்று வெவ்வேறு வகையான யார் ஏன் எவ்வாறு வெவ்வேறு வகையான துன்பங்களுக்கு தான் கட்டுப்பட வேண்டும். இத்துன்பங்களிலிருந்து விடுபடுவது எப்படி எனும் கேள்விகளை கேட்க துவங்குகிறான். இவ்வாறாக சத் சங்கத்தினால் முன்னேற்றமடைந்த நுண்ணறிவுடையவரால் தன்னுணர்வு பாதையெனும் நல்வாழ்வை நோக்கி திருப்ப முடியும். எனவே முக்தி பாதையில் உள்ள பெரும் முனிவர்களுடனும் ரிஷிகளுடனும் புத்திசாலி ஒருவன் நல்லுறவு கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இத்தகைய நல்லுறவால் ஜடத்தின் மீதுள்ள பந்தப்பட்ட ஆத்மாவின் பற்றை அவிழ்த்துவிடக்கூடிய உபதேசங்களை அவனால் பெற முடியும். இவ்வாறாக நுண்ணறிவுள்ளவன் பௌதீக மாயையும் பொய் அகங்காரத்தையும் படிப்படியாக துறந்து இதனால் நித்தியமான அறிவும் ஆனந்தமும் கொண்ட உண்மையான வாழ்விற்கு உயர்த்தப்படுகிறான். ஹரி கிருஷ்ணா. சோ நாம முந்தைய ஸ்லோகத்துல வந்து ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மத்தை பற்றி படிச்சோம் இல்லையா? ஸ்தூலம் வந்து எதனால் ஆனது, அதாவது பூமி, நீர் மற்றும் நெருப்பால் ஆனது அப்படிங்கிறது வந்து பிக்சட் மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து சூக்ஷ்மம் என்பது காற்று எங்கிருந்து வருகின்றது? ஆகாயம் இல்லையா? சோ ஆகாயத்துல வந்து இந்த நீரும் வந்து கலந்திருக்கின்றது அங்கே. சோ அந்த 3 காம்பினேஷனும் அந்த இடத்துல இருந்து சூக்ஷ்மம் என்பது வருகின்றது. இதுல காமனா இருக்கிறது வந்து நீர் அப்படிங்கிறதையும் வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். சோ இத்தகைய இந்த பஞ்சமகாபூதங்களுடைய டிஃபரெண்ட் காம்பினேஷன்ஸ் இல்லையா? ஸ்தூலம் எந்த காம்பினேஷன்,
அதுக்கப்புறம் சூக்ஷ்மம் எந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது எல்லாமே நாம படிச்சுட்டு வந்தோம். இப்ப 32வது பதத்துல வந்து ஒரு உயிர்வாழினுடைய குணாதிசயத்தின் அடிப்படையில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்துல வந்து குணாத் மகானீந்திரியாணிஹி பூதாதி பிரபவ குணாக மனசர்வ விகாராத்மா புத்திர் விஞ்ஞான ரூபிணிஹி. அதாவது குண ஆத்மகானிகி, அதாவது குணங்களில் பற்றுக்கொண்டு. சோ இந்த பிரபஞ்சத்திற்கு வரக்கூடிய ஆத்மாக்கள் அனைத்துமே வந்து கட்டுண்ட நிலையில்தான் வருகின்றது இல்லையா? அவர்கள் முந்தைய பிறவியில் செய்த கர்மங்களுடைய விளைவுகள், அது போன பிறவி மாத்திரம் கிடையாது, முன்னாள் எத்தனை பிறவிகளுடைய கர்மங்கள் இருக்கோ நமக்கு தெரியாது. சிலதெல்லாம் கழிந்திருக்கலாம், சிலது வந்து இருக்கலாம், சிலது பெரிய கர்மமா இருந்தா அது ஏதோ ஒரு பிறவியில வந்து பகவான் நம்ம எல்லாரும் பேலன்ஸ்டு லைஃப் எடுத்துட்டு போகணும் இல்லையா? வெறுமனே வாழ்க்கையில கஷ்டத்தையே பார்த்துட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில வந்து அதாவது மீண்டும் தவறுகள் இழைப்பதற்கான மார்க்கத்துக்கு தான் சென்று விடுவோம் இல்லையா? சோ ஒண்ணு இது கஷ்டமே கொடுத்துட்டாரே பகவானன் நம்ம துவண்டு போய் ஒரு மூலையில படுக்க வேண்டியிருக்கும். இல்லைனாக்கா இந்த கஷ்டத்தை வந்து தவறான வழியில வந்து நம்ம வந்து இல்லாதவன் வந்து திருட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இல்லையா? ஆனா திருடுதலுடைய அதனுடைய தப்பான அந்த அந்த பாவ கர்மத்தினுடைய விளைவுகளை அவன் வந்து அறிவது கிடையாது. சோ அந்த மாதிரி அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய தேவைகள் வந்து எப்படி அவன் பூர்த்தி செய்து கொள்கின்றான் என்பது பற்றி தான் நம்ம ரொம்ப யோசிக்கணும். ஒருவன் நல் மார்க்கத்திலும் செல்லலாம், ஒருவன் வந்து தீய மார்க்கத்திலும் செல்லலாம் இல்லையா? சோ இந்த குணாதிசயங்கள் அடிப்படையில வந்து நாம எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து எடுத்துரைக்கக்கூடிய பதம் தான் இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. சோ குணங்களில் பற்றுக்கொண்டு, இந்திரியானின்னா புலன்கள் ஆக்சுவலி, பூத ஆதி பௌதிக அகங்காரம், அதாவது இந்த பௌதிகம், பூதா என்றாலே என்றே பௌதிகம், அதாவது உயிர் வாழி என்று பொருள் ஆக்சுவலி இல்லையா? அகங்காரம் பிரபவ, அதனால் வசீகரிக்கப்பட்டு. சோ நாம மகத்தத்துவம் எனப்படக்கூடிய அந்த இதுலதான் இருக்கோம் நம்ம. சோ மகத்தத்துவத்துக்கே இருக்கக்கூடிய இயல்புகள் என்ன? 7 லேயர்ஸ் நம்ம படிச்சிருக்கோம். பஞ்சமகாபூதங்கள், அதுக்கப்புறம் வந்து மனசு மற்றும் இந்த அகங்காரம் என்பதை நாம படிச்சிருக்கோம். சோ அதுல இந்த குணாதிசயத்தை பற்றி நாம் இங்கே பார்க்க போகின்றோம். குணா ஜட இயற்கையினுடைய குணங்கள் 3 குணங்கள்: மனசு, சர்வ அனைத்து, விகார பாசம், அதாவது இன்ப துன்பங்கள் கடந்த வாழ்க்கை தான் மனிதனுடைய வாழ்க்கை இல்லையா? சோ இரண்டுமே கலந்த வாழ்க்கை, கலந்துதான் நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே. ஆத்மா என்பது உருவம், சோ புத்தி என்பது அறிவு, விஞ்ஞானம் அப்படின்னா ஆழ்ந்த யோசனை. விஞ்ஞானா அப்படின்னாலே உணர்ந்து புரிதல் அப்படின்றது அர்த்தம். ரியலைஸ்டு நாலேஜ் ஆக்சுவலி இல்லையா? ரூபணி முக்கிய அம்சமாக இருக்கும். சோ புலன் உறுப்புகள் நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், இது எல்லாமே ஜட இயற்கை குணங்களில் பற்று கொண்டுள்ளன. எப்பவுமே இந்த புலன்கள் எல்லாமே இந்த இயற்கையினுடைய குணாதிசயங்களோட வந்து ஈர்க்கப்படும். அட்ராக்ஷன் எப்பவுமே நமக்கு இல்லையா? அதனாலதான் மனசு, ஏன்னா அந்த மனசு வந்து அலைப்பாயக்கூடிய மனசு. ஸ்திரமான ஒரு இன்டெலிஜென்ஸ் இருந்தா கண்டிப்பா மனசு அலைப்பாயாது. சோ அந்த புத்தியை வந்து யார் இயக்குவது? ஆன்மாதான் இயக்குகின்றான் இல்லையா? ஆன்மா ஒன்று நினைக்கும் பொழுது புத்தி வேலை செய்யும். அந்த புத்தி எதை இயக்குகின்றது? மனசை இயக்குகின்றது. இந்த மனது என்ன செய்கின்றது? புலன்களை இயக்குகின்றது. இது ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் ஆக்சுவலி. சோ அதனால இந்த ஆன்மா வந்து நன்னிலையா இருந்தால், நல்ல நிலையில் இருந்தால் அதனுடைய புத்தி வந்து நல் மார்க்கத்திற்கு செல்லும். அதற்கேற்றவாறு மனதும் வந்து கட்டுப்பாடோட வந்து செயல்படும், புலன்களை வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும். ஆனால் அதுவே இந்த ஆன்மா வந்து ரஜோகுணமோ இல்ல தாம்சிக் இயல்புலோ இருந்தா அதற்கேற்ற புத்தி தான் வந்து செயல்படும். அந்த புத்தி என்ன செய்யணும்னாக்கா மனதை, அதாவது நல்வழியில எடுத்து செல்லாது, தீய வழியில் தான் இட்டு செல்லும். தீய வழியில் இட்டு செல்லும் பொழுது இந்த புலன்களும் வந்து அந்த வழியில தான் வந்து இயங்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே இன்டர் ரிலேட்டட், நீங்க எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். சோ நான் நிறைய இடத்துல உங்களுக்கு நான் திரும்பி நிறைய சொல்றதுக்கான காரணம் வந்து ஆழ் மனசுல இதெல்லாம் நீங்க எல்லாம் நன்னா பதிய வச்சுக்கணும். தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட எஸ் இது இதனோட சம்பந்தம், இது இதனோட சம்பந்தம்னு சொல்லிட்டு நீங்க சொல்ற அளவுக்கு நீங்க வந்து மனசுல இதெல்லாம் பதிய வச்சுக்கணும். சோ ஜட இயற்கை குணங்கள் பொய் அகங்காரத்திலிருந்து விளைந்ததாகும் இல்லையா? சோ இந்த ஜட இயற்கைக்கே இருக்கக்கூடிய இந்த ஜட சக்திகள்ல வந்து ஒண்ணு வந்து அகங்காரம் இல்லையா? தான் என்ற அந்த மமதை. அதனாலதான் நாம வந்து மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்து பிறவி எடுத்துட்டே இருக்கும். எதுவரைக்கும் நான் என்ற அந்த அகந்தை நம்மளோட இருக்கோ அது நமக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றது, நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறப்போம் என்று.
எப்போ அது நாம செய்யறது கிடையாது, நம்மள வந்து பகவான் செய்ய வைக்கிறார் அப்படின்னு உணர ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதுதான் நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்திற்கு நாம அதை அடியெடுத்து வைத்திருக்கின்றோம் என்று அர்த்தம். ஏன்னா விடுதலை அளிப்பது பகவானுடைய கைகளில் இருக்கின்றது, நம்ம கையில கிடையாது இல்லையா? ஆனா நம்ம அந்த கர்மங்களை வந்து அந்த பாதையில எடுத்துட்டு போய் செய்யறதுக்கான மனசு, அதுக்கப்புறம் புத்தி எல்லாம் நம்ம வந்து அந்த பாதையில வந்து செலுத்த வேண்டும். அதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கு வந்து அந்த அத்தகைய குணாதிசயத்தை நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். சத்வத்துல நாம வந்து மேலோங்கும் பொழுது, சுத்த சத்வ நிலைக்கு நாம செல்லும் பொழுது விடுதலைக்கான மார்க்கத்திற்கு நாம தள்ளப்படுகின்றோம். சோ இந்த புலன் உறுப்புகள் ஜட இயற்கை குணங்களில் பற்று கொண்டுள்ளன எப்பவுமே. சோ புலன்கள் எல்லாமே பௌதீகம், அதனால்தான் இந்த குணாதிசயங்களும் பௌதீகம் தானே, இங்கே பிறந்தது எல்லாமே. அதனால பௌதீகத்துக்கும் எப்பவுமே ஈர்ப்பு உண்டு இல்லையா? எவ்வாறு நாம் எல்லாம் ஆன்மீகத்தின் தரப்பில் செல்லும் பொழுது அதனால் ஈர்க்கப்படுகின்றோமோ, பௌதீகத்தின் கரம் ஓங்கி இருக்கும் பொழுது பௌதீக பண்புகளும் நம்ம இடத்துல ஓங்கி இருக்கும். அதன் தரப்பில் தான் நம்ம மனசு இட்டு செல்லும், நம்ம புத்தியும் அதன் தரப்பில் தான் செயல்படும். இது வந்து ஒரு இயற்கையான விதிதான். அதன் பிரகாரம் நாம் எல்லாமே நடந்து விடுகின்றோம். ஆனால் அவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது என்ற அந்த ஞானத்தை நாம வந்து பெற வேண்டும். ஜட இயற்கை குணங்கள் பொய் அகங்காரத்திலிருந்து விளைந்தவையாகும். மனம் எல்லா வகையான பௌதிக அனுபவங்களுக்கும் அடிமைப்பட்டுள்ளது. we are all under slavery இல்லையா? சோ குணாதிசயத்துக்கு நாம் அடிமையானவர்கள். சத்துவ குணத்திற்கு சில காலம் அடிமையாகி இருந்திருக்கலாம், சில செயல்பாடுகளுக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுபாவம் ரஜோவா இருக்கலாம். ஆனா சில சமயம் நாம வந்து சத்துவத்திற்கும் ஈர்க்கப்படுகின்றோம், ரஜோக்கு ஈர்க்கப்படுகின்றோம், மற்றும் தாம்சிக்கு கூட ஈர்க்கப்படுகின்றோம். ஆனா மேலோட்டமாக பார்க்கும் பொழுது நம்முடைய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து ரஜோகுணத்தின் அடிப்படையில் தான் வந்து அங்கே அமைய பெற்றிருக்கும். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட சுபாவத்தோடு இருக்கக்கூடிய நமக்கு ஒரு பண்பு, ஒரு குணாதிசயம் நம்மிடத்துல வந்து ஆளக்கூடிய தன்மையில் வந்து குடிகொண்டிருக்கும். அதை நாம எந்த இதுக்கு எடுத்துட்டு போகணும்னா சத்வகுணத்திற்கு நம்மள நாம மடைமாற்றி எடுத்து செல்ல வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேணும்னா பக்தி செய்யணும். சோ மேலும் புத்தி மனமாழ்ந்த யோசனையின் முக்கிய அம்சமாகும் இல்லையா? புத்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஆத்மா புத்தியை தான் செயல்பட வைக்கும் முதல்ல. சோ ஆத்மா எதையாவது விரும்புதுன்னா அதனுடைய கர்ம பலனுக்கேற்றவாறு அது விரும்புகின்றது. அதற்கேற்ற புத்தியும் இந்த இடத்துல செயல்படும் இல்லையா? ஆனா அந்த புத்தியை வந்து நம்ம நல் மார்க்கத்துல எடுத்துட்டு போறோம்னா இந்த குணாதிசயம் வந்து நல்ல குணாதிசயமாக இருக்க வேண்டும். அவ்வாறு ஏறும்போது அந்த புத்தி வந்து நல் மார்க்கத்துல வந்து செயல்படும். இல்லை என்றால் அது தீய மார்க்கத்திற்கு தான் வந்து இட்டு செல்லும். சோ இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஜட இயற்கையின் மாயைக்கு உட்பட்டுள்ள ஜீவராசி இல்லையா? நாம் எல்லாம் மகாமாயையில் வந்து கட்டுண்டவர்கள் தான். பொய் அகங்காரம் என்பது நம்ம கிட்ட வந்து சில நேரம் மறைந்திருக்கக்கூடிய பண்பு, சில நேரம் நாம வெளிப்படுத்தி விடுவோம் இல்லையா? சில நேரம் ரொம்ப சாதுவா கூட நாம் இருப்போம். ஆனா வெளியில வந்து நாம வந்து அடுத்தவர்கள் முன்னாடி வந்து நம்ம வந்து வெளிப்படுத்த வேண்டிய உண்மையான இந்த சுபாவம் டக்குன்னு ஒரு சமயத்துல வந்து வெளியே வந்துரும் இல்லையா? சோ அந்த அகங்காரம் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பண்பு. அதை நாம களைய வேண்டும். நம்ம கிட்ட இருந்து வேரோடு அறுத்து நம்ம அதை சாய்க்க வேண்டும். அது இல்லைன்னா அது வளர்ந்துச்சுன்னா நம்ம வந்து மீண்டும் இந்த இடத்துல வந்து பிறவி எடுக்க வேண்டியதுதான். நாம எப்பொழுதுமே கட்டுண்ட நிலையில தான் நாம இருப்போம். அது எது வரைக்கும் நாம அகங்காரத்தை நம்மளோட ஒட்டி வச்சிருக்கணுமோ அது வரைக்கும் நாம வந்து இந்த வாழ்க்கையில வந்து பிறவி எடுப்பது என்பது கண்டிப்பாக வந்து நிகழக்கூடிய ஒன்று. ஆனால் எத்தகைய பிறவி என்பது நாம செய்யக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அடைய பெறுவோம். சோ ஜீவராசி ஜட உடலினுள் சிக்கிக் கொள்ளும் பொழுது இல்லையா, இந்த எந்திரத்தில் நாம் சிக்கிக் கொள்ளும் பொழுது ஆன்மீகமான ஆத்மா என்னும் தனது சுயஸ்வரூபத்தை மறந்து உடல் சம்பந்தமான உறவுகளும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்றான். அழகான வரிகள் பிரபுபாதர் எழுதியிருக்கிறது இல்லையா? சோ ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி எது? ஆத்மா. ஆத்மா வந்து பகவானுடைய பின்ன பகுதி. அது எப்பொழுதுமே நித்தியமானது, பழமையானவன், பிறப்பற்றவன். அவன் வந்து தெய்வீகமானவன். அவன் இந்த உடலில் வந்து உள்ள வரும் பொழுது அவனுக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி ஆத்மாவுக்கு நன்னா தெரியும். ஆனா இருந்தாலும் இந்த உடலோடு ஒட்டி கொள்ளும் பொழுது அந்த பக்கம் டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் மறந்து விடுகின்றான் அவன் இல்லையா? மறந்துட்டு
இந்த பௌதீக பண்புகளோட அவன் வந்து கலந்து விடுகின்றான். இந்த ஜட இயற்கையோட இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து அவன் உறுதிப்படுத்திக் கொள்கின்றான். மனமும் அந்த தரப்பில் தான் அவன் வந்து இட்டு செல்கின்றான் இல்லையா? சோ அப்படிப்பட்ட மனது யாராவது பக்தி செய்யறவங்களை பார்த்தா கூட அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னா, எதையுமே கண்ணால பிரத்யக்ஷ பிரமாணம் இல்லையா? பிரத்யக்ஷ பிரமாணம், ஹனுமான் பிரமாணம், இது அடிப்படையில தான் அவர்களுடைய செயல்பாடுகளே இருக்கும். சப்த பிரமாணத்திற்கு அவர்களுடைய முக்கியத்துவம் என்பது இருக்காது. ஸ்ரவணத்திற்கு அவர்களுடைய முக்கியத்துவம் என்பது வழங்க மாட்டார்கள். அத்தாரிட்டிஸ் கிட்ட இருந்து அவங்க கேட்டுட்டே இருந்தாலும் அதுல அவங்களுக்கு டவுட் இருந்துட்டே இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி சப்த பிரமான் எதையுமே இந்த புறக்கண்களால பார்த்தா மட்டும்தான் நம்புவாங்க. அதுதான் வந்து பிரத்யக்ஷ பிரமாணம். பிரத்யக்ஷ பிரமாணம் வந்து இந்த புறக்கண்களால பார்க்கறத மட்டும்தான் நம்புவாங்க. அதே மாதிரி ஹனுமான் பிரமாணம் வந்து யூகத்தின் அடிப்படையில் ஹைப்போத்திக்கல் இல்லையா? சோ இப்படி ஆகும், இப்படி ஆகும், இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யூகித்து அதை வந்து உண்மை என்று நம்புவது. இது வந்து ஸ்பெகுலேஷன், அதாவது தத்துவவாதிகள் செய்யக்கூடிய தன்மை. அஜ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு கண்ணில் பார்த்தா மட்டும்தான் புரியும். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல். ரெண்டாவது, ஓரளவுக்கு ஞானத்தை விருத்தி செய்து கொண்டாலுமே அதை எல்லாமே பௌதீக கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எல்லாமே கன்ஃபியூஷன் மைண்ட்ல இருப்பாங்க, ஸ்பெகுலேஷன். அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே பிரத்யக்ஷ பிரமாணத்துலதான் அதாவது அவங்களுடைய நம்பிக்கை என்பது இருக்கும். ஆனால் தெய்வாம்சத்தில் பொருந்தியவர்கள் வந்து பக்தியில இருப்பவர்களுக்கு சப்த பிரமாணம் தான் வந்து மேலோங்கி இருக்கும். ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டின்னு கேட்கக்கூடிய, இப்ப நம்ம எல்லாருமே பிரபுபாதருடைய எழுத்துக்களை வாசித்து அதனுடைய உண்மையை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொண்டே வருகின்றோம் இல்லையா? சோ அப்ப நம்ம அந்த சப்த பிரமாணத்திற்கு நாம முக்கியத்துவம் வழங்குகின்றோம் என்று அர்த்தம். இல்ல டவுட்டோடயே இருந்தாக்கா நம்பிக்கையே இல்லாம அதை வாசிச்சோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அதுல 2 லைன் கூட இருக்கக்கூடிய மீனிங் கூட நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. 100% புரிந்து கொள்ள முடியாது. பிரபுபாதர் எதன் அடிப்படையில் எதை நாம உணரணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரோ, அவர் எந்த விதத்தில் அதை எழுதியிருக்காரோ அதே விதத்தில் நாம புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு எப்ப கிடைக்கும்னாக்கா பக்தியில போகும் பொழுது மட்டும்தான். சப்த பிரமாணத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம உணர்ந்த பொழுது மட்டும்தான் அதை நம்மளால பெற முடியும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மா வந்து இந்த உடல்ல வந்து சிக்கிக் கொள்கின்றது. மேலும் தன்னுடைய சுய ரூபத்தை மறந்து விடுகின்றது இல்லையா? தான் ஒரு நித்தியமானவன், ஆத்ம ரூபத்தையே அவன் மறந்து விடுகின்றான், தான் யார் என்பதையும் மறந்து விடுகின்றான், தனக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தையும் அவன் மறந்து விடுகின்றான் இல்லையா? உடல் சம்பந்தமான உறவுகளுடன் என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய தேசம், என்னுடைய மக்கள், இப்படிதான் அவனுடைய எண்ண ஓட்டம் இல்லையா? ஆனா ஒவ்வொரு உடலிலுமே வந்து ஆன்மா, அதாவது ஆன்மாவுல பரமாத்மா குடிய கொண்டிருக்கின்றார், எல்லாரும் சமம் எனக்கூடிய அந்த பக்குவம் என்பது அவனுக்கு இருப்பது கிடையாது. பொய் அகங்காரம் ஜட இயற்கை குணங்களோடு உறவு கொள்கின்றது இல்லையா? அந்த ஃபால்ஸ் ஈகோ எதனோடு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றது? இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்களோடு அது வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றது. இதனால் புலன்கள் ஜட இயற்கை குணங்களோடு பற்றை வளர்த்து கொள்கின்றன. அதாவது அஃபெக்ஷன், அட்டாச்மெண்ட் எப்படி நம்ம வந்து அபிவிருத்தி செய்து கொள்கின்றோம் என்பது இந்த வரியில அழகா எழுதியிருக்கார் பிரபுபாதர். சோ இவ்வாறாக இந்த இயற்கை குணங்களோட அகங்காரம் ஒன்றி கொள்ளும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தில் இருக்கும் பொழுது அந்த குணாதிசயத்துக்கேற்றவாறு நம்முடைய அகங்காரத்தை நாம வந்து வெளிப்படுத்துவோம் இல்லையா? சத்வகுணம் மேலோங்கி இருக்கும் பொழுது நன்மைகள் வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய செயல்களுடைய அதன் மீது நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம வந்து வளர்த்து கொள்வோம். ரஜோகுணம் வந்து எல்லாம் என்னுடையது, நான் தான் செயல்படுகின்றேன், நான் என்ற அந்த அகங்காரத்தை 95% ஆஃப் பாப்புலேஷன் இந்த பிரபஞ்சத்தில் ரஜோகுணமும் மற்றும் தாம்சிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அறியாமையிலும் நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சத்வகுணம் என்பது மிக மிக குறைவான ஒன்று இந்த இடத்துல. சோ இந்த புலன்களும் என்ன ஆகும்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அந்த குணாதிசயங்களோட வந்து உறவு, அது பற்றை வந்து வளர்த்து கொள்கின்றது, அட்டாச்மெண்ட் இல்லையா? அதனால்தான் இந்த புலன்களும் அந்த குணாதிசயத்துக்கேற்றவாறு செயல்பட ஆரம்பிக்கின்றது. எதனால் ஒரு மனிதன் குணாதிசயத்துக்கேற்றவாறு இயங்குகின்றான் என்பதற்கான விளக்கம் இந்த பதத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ பற்றை வளர்த்து கொள்கின்றன. வெவ்வேறு பௌதிக அனுபவங்களை உணர்வதற்குரிய கருவியாக மனம் இருக்கின்றது. இதையெல்லாம் உணரக்கூடியது எந்த பொறுப்பு இந்த உடல்ல வந்து? மனம். இந்த மனம் எங்கே இருக்கின்றது? ஹிருதயத்துல இருக்கு இல்லையா? அதனுடைய அந்த
வந்து மனம் வந்து எந்த ரூபத்துல நம்ம வந்து ஜீவாத்மா, இந்த ஹிருதயத்துல வந்து ஜீவாத்மா சொரூபத்துல உட்கார்ந்து இருக்கு இல்லையா, அதை வந்து இயக்கி கொண்டிருப்பவரும் வந்து எல்லாம் வல்ல இறைவனாகிய பரமாத்மா என்பதையும் நாம உணர வேண்டும். சோ மனம் மிக மிக இம்பார்ட்டன்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த உடல்ல வந்து இல்லையா. அது ஆனால் புத்தி ஆழ்ந்த சிந்தனை கொண்டது. ஆனா இன்டெலிஜென்ஸ் வேறு இல்லையா, மனம் வேறு மற்றும் புத்தி வேறு. புத்தி வந்து எப்பவுமே நல்ல முறையில உபயோகப்படுத்தணும். நம்ம வந்து புத்தி எப்பவுமே செயலாற்ற வேண்டிய ஒன்று இல்லையா. மனசு வந்து ஈர்க்கப்படக்கூடிய ஒரு வஸ்து. அதாவது ஒண்ணு ரிஜெக்ட்னா பண்ணும், ஒண்ணு அதன் மேல வந்து ஈர்ப்பை வந்து வளர்த்து கொள்ளும். ஆனால் புத்தி அப்படி கிடையாது. புத்தி வந்து செயல்பட ஆரம்பிக்கும், எப்பவுமே ஆக்டிவா செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா. சோ அனைத்தையும் நன்மையை நோக்கி மாற்றிவிடக்கூடியதாகும். அதாவது இந்த நன்மை என்பது அவனுக்கு மட்டுமா நன்மையா இல்லை எல்லாருக்கும் நன்மையா என்பது அவனுடைய குணாதிசயத்தின் அடிப்படையில் வரும் இல்லையா. சோ சுயநலம் கொண்டவர்களாயிருப்பவர்களுக்கு வந்து அவர்களுடைய நன்மைகளை மட்டும்தான் அவர்கள் பார்ப்பார்கள். எஸ்பெஷலி தாம்சிக் இயல்பு இருப்பவர்கள் அது அவங்களுக்கு தேவை, பேராசை இல்லையா, அது அவங்களுக்கு தான் நன்மை நினைச்சுன்னு செய்வாங்க. உண்மையிலே அது அவங்களுக்கு நன்மையா இல்லையான்றது அதனுடைய விளைவுகளை பொறுத்துதான் அப்புறமா தெரியும். நெக்ஸ்ட் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க சுயநலம் கொண்டவர்கள் தான் இல்லையா. அவர்களுடைய இது வந்து அதாவது தன்னலமற்றதாக மாற்றம் அடையும் பொழுதுதான் வந்து அவர்கள் வந்து சத்துவகுணத்திற்கு செல்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் ஓரளவுக்கு டிஸ்கிரிமினேஷன் பண்ண தெரியும் ரஜோகுணத்துல இருப்பவர்களுக்கு. சோ ஆனால் தன்னுடைய சுய புலன் திருப்திக்காக அனைத்து செயல்களுமே அவர்கள் செய்யணும்னு நினைப்பாங்க. சோ நுண்ணறிவு, அவங்களுக்கு புத்தி நல்ல வேலை செய்யும். ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நுண்ணறிவுல தன் புத்தியை சரியாக உபயோகிக்கக்கூடிய விதத்துலதான் அவர்கள் தவறு இழைப்பார்கள். புத்தி நல்லதான் வேலை செய்யும். ஆனா இந்த இடத்துல போனா அவங்களுக்கு எல்லாமே ஷார்ட் கட்ஸ், சீக்கிரமா எல்லாத்தையுமே அடையணும்ன்ற அந்த இது வெறி இருக்கும். சோ உபயோகிப்பதால் ஜட இருப்பின் போய் தோற்றத்திலிருந்து அவனால் முக்தி பெற முடியும். சோ எப்பொழுது அவனால பிரித்தறியக்கூடிய அந்த புத்தியை வந்து அவன் வளர்த்து கொள்கின்றானோ, அதாவது பிரவிற்த்தி நிவிற்த்தி என்பதை அவன் வளர்த்து கொள்கின்றானோ, அப்பொழுது அவன் இந்த போலி அகங்காரத்திலிருந்து அவன் விடுபட்டு உண்மையானது எது என்பதை அவனால உணர முடியும். எது உண்மையான தோற்றம், எது போலியான தோற்றம், எந்த பௌதிக இயற்கை எது, நம்மளோட செல்ல வேண்டிய இயற்கை எது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அவனால உணர முடியும். எப்பொழுது அவன் அந்த பாதையை மேற்கொள்ளும் பொழுது அவன் ரஜோவிலிருந்து சத்துவகுணத்திற்கு அவன் மேலோங்குகின்றான் இல்லையா. சோ நுண்ணறிவு படைத்த ஒருவனால் ஜடவாழ்வின் கடினமான நிலையை கண்டுபிடித்த முடியும் இல்லையா. இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே சங்கடங்கள் தான், எதுவுமே வந்து சந்தோஷமே கொடுக்கக்கூடிய வஸ்துக்கள் என்பது, இந்த நித்தியமான சந்தோஷம் என்பது இந்த ஜட உலகத்தில் கிடையவே கிடையாது. நம்ம தேடி கண்டுபிடிச்சா கூட கிடைக்காது. அதாவது பில்கேட்ஸுக்கு கூட அவருக்கு கூட ஏதோ ஒரு கவலை இருக்கும். சோ கவலை இல்லாத மனிதன் யாருமே கிடையாது இல்லையா. சோ பணம் இருந்தால் வேற எல்லாமே கவலைதான். பணம் இல்லாதவர்களுக்கு பணம் இல்லை என்ற ஒரே ஒரு கவலை தான் இருக்கும். அந்த மாதிரி கவலை இல்லாதவன் என்பவன் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. இதனால் தான் யார், ஏன், எவ்வாறு என்ற வகையான துன்பங்களுக்கு தான் கட்டுப்பட வேண்டும் இல்லையா. சோ நாம் எதுக்கு இதுல கஷ்டப்பட்டு இருக்கோம், எதற்கு இந்த மாதிரி ஆனது, நாம் ஏன் இதுல வந்து சிக்கிக்கணும், இப்படி எல்லாமே வந்து எதனால் இதை வந்து இங்க மாட்டின்றோம் அப்படின்ற அனாலிசிஸ் எல்லாமே நாம் எல்லாம் செய்யும் இல்லையா. இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து அனாலிசிஸ் எல்லாருமே செய்வாங்க. ஆனா அதை வந்து ரைட்டான மார்க்கத்துல வந்து எடுத்துட்டு போறவங்க இனிமேல் இந்த மாதிரியான செயல்களில் தவறுகளில் நாம வந்து ஈடுபடக்கூடாது என்ற அந்த உறுதியை அவர்கள் மேற்கொள்வார்கள். தவறு என்று எது தெரிந்த பிறகு அறியாமல் செய்த தவறாக இருந்தாலும் மீண்டும் அதை செய்ய மாட்டார்கள். ஆனால் பேராசை கொண்டிருப்பவர்கள் அது தவறா இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதே தவறை தான் அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். அதனால் துன்பங்கள் வரும்பொழுது அதுக்கு அவர்கள் வந்து துவண்டுதான் போக வேண்டும். இத்துன்பங்களிலிருந்து விடுபடுவது எப்படி என்னும் கேள்விகளை கேட்க துவங்குகின்றான் இல்லையா. ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்பவன் இத்தகைய கேள்விகளை அவன் கேட்கத்தான் வேண்டும். இந்த பௌதீக வாழ்க்கை என்பது துன்பம் நிறைந்தது. இந்த துன்பம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து எவ்வாறு நாம முக்தி பெறணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து ஞானத்தின் அந்த தரப்பில் செல்பவர்களும் சத்துவகுணத்தில் மேலங்கி செல்லக்கூடிய அத்தகைய மனிதர்களும் வந்து நினைக்க ஆரம்பிப்பார்கள். இவ்வாறாக சத் சங்கத்தினால், அதாவது டிவோட்டி அசோசியேஷன் இல்லையா, சத் சங்கத்தினால் முன்னேற்றம் அடைந்த நுண்ணறிவு உடையவரால் தன்னுணர்வு பாதை எனும் நல்வாழ்வை நோக்கி திரும்ப முடியும். சோ ஒருவர் தான் யார் என்பதை உணர ஆரம்பிக்கும் பொழுது, தனக்கு எது நன்மை பயக்கக்கூடிய மார்க்கம் என்பதை உணர ஆரம்பிக்கும் பொழுது, அதுவும் வந்து ஒரு சத் சங்கத்தினால் மட்டும்தான் இது ஏற்படும் இல்லையா. அங்கே வரக்கூடிய ஆச்சாரியர்கள், குருகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே ஸ்பெஷல் லெக்சர்ஸ் நாம கூட கேட்கிறோம் இல்லையா. சோ அந்த ஸ்பெஷல் லெக்சர்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது
அவர்களெல்லாம் எலிவேட்டட் பீப்புள். அவங்க கொடுக்கக்கூடிய அந்த குருமார்கள் எல்லாம் கொடுக்கறதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நாம் எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும் அப்படிங்கறது எல்லாமே அனலைஸ் பண்ணக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நாம செல்ல முடியும். அப்படிப்பட்டவன் அவன் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் எதுவோ அதை அவன் தேடி அலைந்தாலும் அது அவனுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக அவனுக்கு கிடைக்க பெறுவான். எனவே முக்தி பாதையில் உள்ள பெரும் முனிவர்களுடனும் ரிஷிகளுடன் புத்திசாலி ஒருவன் நல்லுறவு கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்த. அதுக்காக தான் ஒரு குருவுடைய அதாவது அசோசியேஷன் மிக மிக முக்கியம் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நம்ம குருனுடைய அனுகிரகம் இருந்தால் அவருடைய வழி நடத்துதல்ல நாம நன்னிலை என்பதை நாம அடைய பெறுவோம். இத்தகைய நல் உறவால் ஜடத்தின் மீதுள்ள பந்தப்பட்ட ஆத்மாவின் பற்றை அவிழ்த்து விடக்கூடிய உபதேசங்கள் அவனால் பெற முடியும் இல்லையா? இந்த பந்தப்பட்ட ஆத்மாவின் பற்றை கழட்டி விட்டுறணும் இல்லையா? எது வரைக்கும் நாம பௌதிகத்தையே நினைச்சுட்டு இருக்கோமோ, ஒன்லி இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பத்தியே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமோ, அது வரைக்கும் நாம கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். சோ இந்த செயலை எல்லாமே நாம இந்த பிரபஞ்சத்துல பௌதிக செயல்கள் செய்ய வேண்டியதுதான். ஆனால் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்ளாம வெறுமனே நமக்கு பகவான் கொடுத்த அதாவது பாக்கியமாக கருதி நாம் அந்த செயலை நாம செய்தோம் என்றால் அந்த பலன்களை பற்றி நாம விழையாம நாம வெறுமனே கடமையாக ஆற்றும் பொழுது நாம் இந்த பௌதிக மாயையிலிருந்து விடுபட்டு ஆன்மீகத்தின் தரப்பில் செல்வதற்கான மார்க்கத்தை நாம அடைய பெறுகின்றோம். சோ அவர்களால் இந்த உபதேசங்களை அந்த ஆத்மாவை பற்றி அவிழ்த்து விடக்கூடிய உபதேசங்கள் எப்படி நாம் இதுல இருந்து வெளியே போனோம் அப்படிங்கிற அந்த உபதேசங்களை அவர்களால கேட்கவும் முடியும். அதனால நன்மையும் அவர்கள் அடைவார்கள். இவ்வாறாக நுண்ணறிவுள்ளவன் அதாவது இன்டெலிஜென்ஸ் இல்லையா, பௌதிக மாயை அதாவது இந்த மகாமாயை பற்றியும் பொய் அகங்காரத்தையும் படிப்படியாக அவன் துறக்க ஆரம்பிப்பான். ஒரே நாள்ல எதையுமே நம்மளால டிரான்ஸ்பர்மேஷன் அட்டெஸ்ட்ரிச் அதாவது இன்னைக்கு பௌதிகவாதியாக இருந்த நாளை காலையே ஆன்மீகவாதியாக மாறுவது என்பது 100% முடியாது. ஏனென்றால் நம்ம உடல்ல ஒட்டின்னு இருக்கக்கூடிய அந்த சுபாவம் இட் வில் டேக் டைம் டு லீவ் இல்லையா? எது நல்லது என்று உணர ஆரம்பிக்கும் பொழுது ஒரே நாள்ல நடக்காது. இட் வில் டேக் டைம். அந்த நன்மையும் படிப்படியாக நம்ம மனசுல பதியும் பொழுது தேவையற்றது எல்லாமே படிப்படியா நம்ம கிட்ட இருந்து வெளியேறிவிடும். நல்ல நித்தியமான அறிவும் ஆனந்தமும் கொண்ட உண்மையான வாழ்விற்கு உயர்த்தப்படுகின்றான். சோ ஒருவன் தன்னுடைய அகங்காரத்தை படிப்படியாக துறக்கும் பொழுது ஆன்மீகத்தை தரப்பில் அவனுடைய அதாவது புத்தியை அவன் செயல்படுத்தும் பொழுது உண்மையான வாழ்விற்கு அதாவது இந்த பிரபஞ்சத்துல நாம் எப்படி வாழணும் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு அவன் உயர்த்தப்படுகின்றான். இந்த பிரபஞ்சத்துல அதாவது அதிக செல்வந்தராகவோ இல்லை பரம ஏழையாகவோ நம்ம பிறந்திருக்கலாம். அதெல்லாம் நம்மளுடைய முன்ஜென்ம கர்ம பலன்கள். ஆனால் பிறந்த பிறகு அந்த வாழ்க்கையிலே நம்ம திருப்தியையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறதுக்கான மார்க்கத்தை நாம் தேடிக்கொண்டால் இந்த இகலோக வாழ்க்கையில நாம கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை நாம அடைய பெறுகின்றோம். வாழ்வில் உண்மையான வாழ்வுக்கு நாம உண்மையாக வாழ்கின்றோம் என்றால் இதை உணர்ந்து பௌதிகத்திலிருந்து பிரிந்துதான் வாழணும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. அதாவது பௌதிக செயல்களில் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளுடைய விளைவுகளை நாம பற்றுதல் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பற்றற்ற நிலையில் நாம பௌதிக செயல்கள் செய்யும் பொழுது நாம விடுதலைக்கான மார்க்கத்தை நாம அடைய பெறுகின்றோம். அது நம்ம வாழ்க்கையே ஏற்றமிக்கதாக மாற்றி விடுகின்றது. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மீண்டும் நாளைக்கு நாம பார்க்கலாம். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்துபியே பச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. எஸ் தாமோதர அஷ்டகம். எல்லாருமே மியூட்ல பாடுங்க. யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி பாடுங்க. தாமோதர அஷ்டகம் முடிச்ச பிறகு வில் ஹேவ் சம் டிஸ்கஷன்ஸ். டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கேட்கலாம். மாதாஜி நீங்க மாத்திரம் பாடுங்க மாதாஜி. யாராவது கூட பண்ணா டபுள் வருது. அப்படியா? சரி, ஓகே. அப்ப எல்லாரும் மியூட்ல பாடுங்க. நீங்களும் பாடணும். நாங்களும் பாடுறோம் மேடம். நீங்களும் பாடணும். பேசிக்கா நான் பாடுறதுனுடைய இன்டென்ஷன் கூட அதுதான். நீங்க எல்லாருமே இந்த சமயத்தை ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல போனோம். வீட்டுல சமையல் கட்டுல இருக்கக்கூடிய அதாவது டிஸ்கஷன்ஸ் எல்லாமே இந்த யூடியூப்ல வரக்கூடாது. சோ அதனால நீங்க எல்லாரும் மியூட்ல போயிட்டு இந்த பாடலை நீங்க பாடுங்க. பாடி நீங்க பகவானுக்கு பக்தி தொண்டு புரிய வேண்டும். ஓகே, எல்லாரும் மியூட்ல போயிட்டு
யாராவது நல்லா பாடணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஐ திங்க் ஜெய மகாலட்சுமி மாதாஜி நீங்க பாடுறதுன்னா பாடுங்க. ஓகே மாதாஜி. நமாம் ஈஸ்வரம் சச்சிதானந்தரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோ லோகலாதவமானம் பராமృష్టం వాద్యం త్వతృతగోప్య రుతాందం ముహుర్నేత్రయుగ్మమృతాంతం కరాంబోజయుగ్మేన సాదంగనేత్రం ముగుశ్వాసకంబత్రిరేకాండ స్థితైక్రైవం దామోదరం భక్తిభక్తం ఇతి త్రష్వలీలాభిరానందకుండే స్వకోశం నిమాంజంతం ఆఖ్యభయందం తతీయేషితాకేషు భక్తజితాత్మం పూర్ణప్రేమతాస్తాం సదా వృద్ధి వందే వరం దేవమోక్షం మోక్షపతిం వా నచాన్యం వృణేగం వరే సతబీగా ఇదం దేవపూర్ణాద గోపాలబాలం సదా మే మనసా వీరాక్షాం కిమన్యా ఇదం దేవమోహం అత్యంతనీలైర్ ృతం కుండలై స్నిగ్ధరక్తైశ్చ గోప్యా శుంభితం బింబ రక్తాదరం మే మనస్యా విరాజాలంక్షలాభై నమో దేవదామోదరానంత విష్ణు ప్రసీద ప్రభో దుఃఖజలాబ్ధిమగ్నం కృపాదృష్టిరేష్యాతి దీనం వదాను గృహాణే సమామోక్యం యదాక్షి దృశ్యా కువేరాత్మజమూర్తయత్వా త్వయా మోక్షితం భక్తి భజో కృతౌ తథా ప్రేమ భక్తిం స్వగామే ప్రయచ్చన్ నమోక్షే గ్రహామి దామోదరేగా నమస్తే స్తుదీప్తిదామ్నే యోరయారాత్ విశ్వాస్యదామ్నే నమో రాధికాయై పదియప్రియాయై నమో నందలీలాయై దేవాయ తుభ్యం ఈశ్వరం సచ్చిదానందరూపం లసత్కుండలం గోకులే ప్రజమానం హరే కృష్ణ హరే కృష్ణ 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 హరే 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 రామ హరే రామ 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 హరే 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 కృష్ణ హరే కృష్ణ హరే కృష్ణ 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 హరే హరే రామ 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். எஸ், ஐ திங்க் ராதிகம்மா உங்க கொஸ்டின் எதனா இருந்தா கேட்கலாம். ஸோ வேற ஏதாவது சொல்லணும்னாலும் சொல்லலாம். டவுட்ஸ் இருக்கு